Hello viewers, Info Colors welcomes you. இன்னைக்கு நம்ம கதை கேட்க போறோம். இன்னைக்கு நம்மளுக்கு ஸ்டோரி டைம். நம்ம ஸ்டோரியோட பேரு ராகுல் and his friends. என்ன கதைன்னு கேட்கலாமா? அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ராகுல் and his friends. இந்த பிக்சரை பார்த்தா உங்களுக்கு என்ன தோணுது? ஒரு பையன் கிட்ட ஒரு குட்டி பூனைக்குட்டி இருக்கு பாருங்க. இங்க 2 பூனை இருக்கு. நம்ம ஏதோ ஒரு பெட்ஸ பத்தி தான் பேச போறோம். இன்னைக்கு நம்ம கதையில வரப்போறது பெட் அனிமல்ஸ். உங்க வீட்டுல பெட் அனிமல்ஸ் இருக்கா? என்னென்ன பெட் அனிமல்ஸ்லாம் வீட்டுல நம்ம வளர்ப்போம்? டாக், கேட், இங்க பாத்தீங்களா அழகா கிளி கூட இருக்குது. லவ் பேர்ட்ஸ், கிளிலாம் கூட பெட் அனிமல்ஸ். ஃபிஷ் டேங்க்ல இருக்க ஃபிஷ் கூட நமக்கு பெட் அனிமல்ஸ் தான். பெட் அனிமல்ஸ பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். நம்ம பார்க்க போற கதை பேரு ராகுல் and his friends. இங்கதான் கியூட்டா ஒரு குட்டி பையன் இருக்கான். இவன் பேரு ராகுல். நம்ம ஸ்டோரிக்குள்ள போலாம். ஸ்டோரிக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மை நேம் இஸ் ராகுல். அவன் பேரு ராகுல். ராகுலுக்கு என்ன வயசாகுது? 6 years ஆகுது. அப்படின்னா ராகுல் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான். அவனுக்கு அனிமல்ஸ்னா ரொம்ப பிடிக்கும். So I love animals. My name is Rahul. I am 6 years old. I love animals. சொல்லி பாருங்க. நீங்க இங்கிலீஷும் அப்படியே கத்துக்கலாம். அடுத்து என்னன்னு பார்க்கலாமா அந்த கதையில? இங்க பாத்தீங்களா பூனைக்குட்டி இருக்குது. அப்படின்னா ராகுல் கிட்ட ஒரு ராகுலோட பெட்டு வந்து பூனைக்குட்டி. This is Mimi. பூனைக்குட்டியோட பேரு ராகுல் வச்சிருக்கிறது மிமி. மிமி என்ன பண்ணுது பாருங்க. மிமி வந்து ஒரு பூனை. மிமி இஸ் a cat. மிமி அழகா பால் வச்சு விளையாடிட்டு இருக்குது. she is my pet. மிமி வந்து ராகுலோட பெட். she plays with the ball of wool. அப்படின்னா மிமி வந்து ஒரு நூல்கண்டு, உள்ளன் நூல்கண்டோட வச்சு விளையாடிட்டு இருக்குது. I love மிமி. ராகுலுக்கு மிமினா ரொம்ப பிடிக்கும். அடுத்து பாருங்களா ராகுல் ஒரு நாய்க்குட்டி வச்சிருக்கான். அப்ப நாய்க்குட்டியும் அவனுக்கு பெட். அப்ப 2 பெட் வச்சிருக்காரு ராகுல். this is Fluffy. அப்ப நாய்க்குட்டியோட பேரு Fluffy. Fluffy is a dog. அது ஒரு குட்டி டாக். he is my pet. Fluffyயும் ராகுலோட பெட். ராகுலுக்கு மிமின்னு ஒரு பூனைக்குட்டி பெட் இருக்கு. Fluffyன்னு ஒரு டாகும் பெட் இருக்கு. He plays with the bone. Dogs எப்பொழுதும் போன்னா ரொம்ப பிடிக்கும். dog அதை வச்சு விளையாடுது. நம்ம கதையில ராகுல் இயர்ஸ். அப்புறம் ராகுல் கிட்ட 2 பெட் இருக்கு. மிமின்னு ஒரு பெட், Fluffyன்னு ஒரு டாக் பெட். அங்க பாத்தீங்களா பூனைக்குட்டி என்ன பண்ணுது? அழகா மில்க் குடிக்குது, பால் குடிக்குது. இங்க நாய்க்குட்டி வந்து பிஸ்கெட் சாப்பிடுது. சரி பார்க்கலாம் என்ன கதையில என்ன ஆகுது அடுத்து. மிமிக்கு வந்து மிமி does not like bones. மிமிக்கு போன்ஸ் பிடிக்காது. Fluffy does not like balls of wool. மிமி வந்து உள் வச்சு விளையாடும். Fluffy வந்து போன்ஸ் வச்சு விளையாடும். 2த்துக்குமே அது மாத்தி மாத்தி பிடிக்காது. அப்புறம் மிமி லைக்ஸ் மில்க். அங்க பாருங்க அழகா பூனைக்குட்டி மில்க் குடிச்சுட்டே இருக்குது. மிமிக்கு பால்னா ரொம்ப பிடிக்கும். பூனைக்கு பால் பிடிக்கும். அப்புறம் Fluffyக்கு பிஸ்கெட் பிடிக்கும். நாய்க்குட்டி பிஸ்கெட் சாப்பிடுது பாருங்க, அழகா சாப்பிட்டுட்டு இருக்குது. இப்ப அடுத்து நம்ம நாய்க்குட்டியையும் பூனைக்குட்டியையும் அழகா தடவி கொடுக்கும் போது என்ன பண்ணும்? பூனைக்குட்டி அழகா அமைதியா படுத்துங்கும். அதான் she purrs. அப்படியே சாஃப்டா அமைதியா ரசிச்சிருக்கிறது பேரு purrs. ராகுல் பாருங்க தடவி கொடுத்துட்டே இருக்கிறான். ராகுல் தடவி கொடுக்க அது அழகா அமைதியா காட்டிக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி Fluffy தடவுனா என்ன பண்ணும்? Fluffy வந்து அழகா வாலாட்டுது பாருங்க. he wags his tail. I stroke Mimi's coat. She purred. I stroke Fluffy's head. He wagged his tail. அழகா நாய்க்குட்டி வாலாட்டிக்கிட்டே இருக்குது. I love to play with Mimi and Fluffy. ராகுலுக்கு 2 பேர் கூட விளையாடுறது ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு இப்ப இந்த கதை பிடிச்சிருந்தா? கதை பிடிச்சா என்ன பண்ணணும்? நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும். இப்ப நம்ம கதை கேட்டோம்ல, இதுல இருக்க கொஸ்டின்ஸ் பார்க்கலாமா? உங்களால ஆன்சர் பண்ண முடியுதான்னு பார்க்கலாம். நம்ம என்ன பண்ணோம்? இப்ப டீயே கரெக்ட்னா ட்ரூவ டிக் பண்ணணும், சர்க்கிள் பண்ணணும். தப்புனா ஃபால்ஸ் சர்க்கிள் பண்ணணும். மிமி இஸ் a cat. மிமி ஒரு கேட் தானே. அப்ப என்ன ஆன்சர்? ட்ரூ.
Fluffy is a boy. Fluffy boy ஆ? இல்லையே, அது ஒரு குட்டி dog. அதனால false. Mimi plays with a ball of wool. Mimi எதை வச்சு விளையாடும் பூனைக்குட்டி? woolen வச்சு தானே விளையாடும். அப்ப அது true. Fluffy likes biscuits. Fluffyக்கு பிஸ்கெட் சாப்பிட ரொம்ப பிடிக்கும். So true. Rahul strokes Fluffy's coat. So அதுவும் true. Fluffy அழகா தடவி கொடுப்பாரு. அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்? fill in the blanks பார்க்கலாம். கரெக்டா ஆன்சர் சொல்றீங்களா? Rahul is dash years old. ராகுலுக்கு எத்தனை வயசு ஆகுது? 6 years ஆகுது. ராகுலுக்கு என்ன பிடிக்கும்? ராகுல் loves animals. Fluffy plays with the Fluffy எதை வச்சு விளையாடும்? bone வச்சு விளையாடும். Mimi pearls. So அது என்ன பண்ணும்? அழகா அமைதியா இருக்கும். அதான் pearl. Fluffy tail என்ன பண்ணும்? வால என்ன பண்ணும்? நாய்க்குட்டி வால ஆட்டும். So Fluffy wags his tail. So நம்ம ஒரு நல்ல கதை கேட்டோம். கதைக்கு ஆன்சர்ஸும் பண்ணியாச்சு. So மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறக்காதீங்க. So Info Colors பார்த்ததுக்கு thank you. Subscribe the channel.